ஏய், அப்ப இதெல்லாம் செட்டப்பா? உண்மையிலேயே உனக்கு சாமி வரலையா? இல்ல வரல. ஏன் இப்ப உங்க அண்ணன் கிட்ட போய் சொல்ல போறியா? நான் இங்க சும்மா தான் கேட்டேன். அன்னைக்கு விஸ்வா பண்ண தப்புக்கு அவன் தண்டனை அனுபவிக்க வேண்டிய வந்தான். அக்கா ஆனா இது அவனுக்கு பத்தாதுக்கா. என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அவன் நடந்துக்கிட்ட விதத்துல நான் செம்ம கோவத்துல இருக்கேன்க்கா அவன் மேல. என்ன விட்டா இன்னைக்கு முழுக்க அவனை அடிச்சுக்கிட்டே இருப்பேன்க்கா. போன போதுன்னு விட்டுட்டேன். டேய், இது செட்டப்னு எனக்கு முன்னாலேயே தெரிஞ்சிருந்தா நானும் பதட்டப்படாம கொஞ்சம் நிதானமா அமைதியா இருந்திருப்பேன். அண்ணா எனக்கு இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சா போதும். விஸ்வா வாழ்க்கையில தப்பே பண்ண மாட்டான். அவனை நம்ம அடிக்கிறது முக்கியம் இல்ல சித்ரா, அவன் மாறணும். அதுக்கு அவன் பண்றது எல்லாமே தப்புன்னு நாம அவனுக்கு புரிய வைக்கணும். இல்லனா உங்க அப்பாவும் சித்தப்பாவும் சேர்ந்து விஸ்வாவை அவங்கள மாதிரியே மாத்திருவாங்க. அவனெல்லாம் மாத்தவே முடியாது. இவன் மாறணும்னா ஒரே ஒரு வழிதான். இந்த மாதிரி அப்பப்போ அவன் பண்ற தப்புக்கு தண்டனை கொடுக்கணும். இல்ல சித்ரா, இன்னைக்கு அவன் பண்ண தப்புக்கு நீ தைரியமா சாமி வந்த மாதிரி நடிச்சு அவனை தண்டிச்சிட்ட. ஆனா தினம் நம்ம விஸ்வா மாதிரியான ஆட்களை கடந்து போக வேண்டியதா இருக்கும். அது எல்லாத்துக்கும் நாம சாமியை தேட முடியுமா? அதனால நாம தான் நமக்கான தைரியத்தை வளர்த்துக்கணும். கூடவே நம்ம குடும்பத்துல இருக்கிற ஆம்பளைங்களும் தப்பு பண்ணா அத கண்டிப்பா அவங்களுக்கு புரிய வைக்கணும். அக்கா நீங்க சொல்றது புரியுது. ஆனா விஸ்வாவை மாத்துறது ரொம்ப கஷ்டமான விஷயம்க்கா. அதுக்காக அவனை அப்படியே விட்டுற முடியாதுல. அவனை நல்ல வழிக்கு கொண்டு வந்துதானே ஆகணும். சரிக்கா நான் கிளம்புறேன். நான் வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. என்னை தேடுவாங்க. நான் வரேன். சரி. நீ என்ன யோசிக்கிற? இல்ல, நீ சொன்னதான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஒரு பொண்ணுக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய விஷயம் மரியாதை மட்டும்தான். ஆனா அது கூட இந்த வீட்ல இருக்கிற பொம்பளைங்களுக்கு வெறும் கனவாதான் இருக்கு. இப்படி பொம்பளைங்களை கொஞ்சம் கூட மதிக்க தெரியாத உன் அண்ணனுங்களுக்கு தான் நீ தம்பியா இருக்க. அப்ப அவங்க பண்ற பாவத்துல உனக்கும் பங்கு இருக்குல்ல. அத மனசுல வச்சுக்கோ. இதுக்கப்புறமாச்சும் அவங்க சொல்ற எல்லாத்துக்குமே தலையாடிட்டு இருக்காத.